Hi friends, welcome to our channel Mrs. PriyaRam. இன்னைக்கு நம்ம சேனல்ல கிறிஸ்பியான வெஜ் ரோல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இத ஒரு டைம் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மறுபடியும் செய்வீங்க. இப்போ நம்ம வெஜ் ரோலுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னென்னன்னு பார்க்கலாம் வாங்க. 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கேரட், ஒரு 5-6 பீன்ஸ் இதெல்லாம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். 1/4 கப் பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், இதை விட அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேன். தேவையான மசாலா பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பிஞ்ச் மஞ்சள்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்து இடித்து வச்சுருக்கேன், 1 பிஞ்ச் பெருங்காயத்தூள். இதில் 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி வச்சு கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப் சேமியா எடுத்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கேன். அப்படியே கையிலே நசுக்குனிங்கன்னா கொஞ்சம் பொடிஞ்சிடும், ரொம்ப பொடிச்சிட வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வாங்க நம்ம ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடானதும் அது வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அந்த இடித்து வச்ச சீரகம் போட்டுக்கிறேன், பெருங்காயத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், லைட்டாக வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கேரட் பீன்ஸ் வந்துட்டு எண்ணெயிலே நான் ஒரு 4 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மசாலா தூள்லாம் போட்டுடலாம். இந்த காய்கறி வேகிறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் 1 நிமிஷம் வதக்கிட்டு இந்த கேரட் பீன்ஸ் வேகிறதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கேரட் பீன்ஸ்க்குலாம் ஒரு 80% குக் ஆனால் போதும். அது நம்ம அடுத்து எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி வரும். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுருங்க. உருளைக்கிழங்கு காய்கறிகளோடு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து சக்கரவள்ளி கிழங்குல வச்சு ரோல் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. எடுத்து இலையில வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கிங்க, ஒட்டாமல் வரும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே இப்படி மடித்து ரோல் பண்ணிக்கலாம். இந்த 2 கார்னரும் அப்படி நம்ம ரெடி பண்ண ரோலை இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் டிப் பண்ணி சேமியாவில் பரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ரோல்ஸையும் ரெடி பண்ணிக்கலாம். கிறிஸ்பி வெஜ் ரோல்க்கான ரோல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டதையும் கிளறக்கூடாது, உடஞ்சிரும். ஒரு நிமிஷம் ஆனதும் அதுக்கப்புறம் மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். போடும்போது நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும், இல்லைன்னா எண்ணெய் இழுத்துரும். போட்டதுக்கப்புறம் கூட ஒரு நிமிஷம் கழித்து சிம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜ் ரோல் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மொறுன்னு வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.